சாட்டர்டே சண்டே காலேஜ் லீவ் விட்டனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து கன்னியாகுமரி போயிட்டு வரலான்னு பிளான் போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் பீச்சுக்கு போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். வேவ்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு இருந்தது. அன்றைக்கி ரெட் அலர்ட் வர கொடுத்துருந்தாங்க. அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு பீச் கிட்டே இருந்த குட்டி குட்டி கடைகளுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்புறமா அங்கேருந்து திருப்பரப்பு ஃபால்ஸ் போகலான்னு கிளம்பியாச்சு. போயிட்டு இருக்கும்போது ரெயின் வந்துட்டு, ரெயினில் ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். விண்டோ சீட்டில் இருந்துட்டு சாங்ஸ் கேட்டுகிட்டே ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபால்ஸ் வந்ததும் அங்கே இருக்க ஷாப்ஸில் எங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு குளிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். ஃபால்ஸ்லேயும் தண்ணி அதிகமாக வந்துட்டு இருந்தது. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அங்கே ஜாக் ஃப்ரூட் சிப்ஸ் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அதனால் அங்கே இருக்க கடையில் ஜாக் ஃப்ரூட் சிப்ஸ் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.